போட்டிருக்காங்க, அதை மட்டும் நான் நினைக்க மாட்டேன். ஆரம்பிக்கலாமா? சாக்லேட் பாயசம். ஹாய் வணக்கம். இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம். பாருங்கள், சாக்லேட் அப்படியே ஊற்றிட்டுருக்கு அல்வி மாதிரி. எஸ், சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். வந்தாச்சு, நம்ம சாக்லேட் இருக்குது. ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். ஆக்சுவலாக ஆன்லைனில் பார்க்கும்போது டிக்கெட் கிடைக்கவே இல்லை. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி வர முடியாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அவ்வளோ அப்செட் ஆகிட்டேன். ஏன்னா சுவிட்சர்லாண்டுன்னு வந்த உடனே நான் வந்து ஃபஸ்ட்டு நினச்சது வந்து இந்த சாக்லேட் தான், சாக்லேட் ஃபேக்ட்ரியை பார்க்கணும் தான். அது டிக்கெட் இல்லை அப்படின்ற போது ரொம்ப பயமாகிடுச்சு. அதுக்கப்புறம் எனிவே பரவாயில்ல, நேரில் வந்து கேட்கலாம் அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதனால் வந்தாச்சு. டூருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இதை பார்த்தா 1.5 மணி நேரம் டூரு, ஆனால் எங்களுக்கு 1/2 மணி நேரம் தான் கிடச்சிருக்கு. சரி, அட்லீஸ்ட் கிடச்சிது அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். ஆடை பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி யாராவது ப்ரெசென்ட் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படியே சாக்லேட் பாரு. என்ன விலைனா $25 இது ஒன்று. இங்கே லிண்ட் கஃபேயில் வந்து ஒரு சாண்ட்விச் வாங்கியிருக்கோம், பனினி சாண்ட்விச். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. ஓ, சரி சூடு. பெஸ்டோ சாஸு, சீஸு, டொமேட்டோ, அப்புறம் கொஞ்சம் இலை தழைகள் எல்லாமே போட்டிருக்கு. செமையாக இருக்குது இந்த காஃபி ஷாப்பே. பாருங்கள், பின் மேலெல்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சாக்லேட் இது மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இது கூட அழகாக இருக்குது. இது எல்லாமே ரியல் ஃப்ளவர்ஸு, சூப்பராக இருக்குது. அந்த மேலே இருக்கிற அப்படியே சரி கலரில் இருக்க ஒரு மாதிரி ஆரஞ்சிஷ் கலரில் மசாலாலாம் ஏதோ போட்ட மாதிரி. செமையாக இருக்குது. அந்த பெஸ்டோ சாஸோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும். அதுவும் லிண்ட் சாக்லேட்டை சாஸ் மாதிரி போட்டிருக்காங்க, அதை மட்டும் நான் நினைக்க மாட்டேன். இது எதுக்கு லிண்ட் சாக்லேட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியல. அவங்களோட ஐகான்னால போட்டிருக்காங்க போல இருக்குது. பட் சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக சாக்லேட் ஃபவுண்டன் இருக்குல்ல, அப்படியே கையை விட்டு சாப்பிடணும் போல இருக்குது. அங்கே மேலே உள்ளது மட்டும்தான் சாக்லேட்டு. இது வந்து கிடையாது, இது சாக்லேட் கிடையாது, இது மட்டும்தான் சாக்லேட். வெயிட் பண்ணுறேன் எப்போ போய் அந்த ஃப்ரீ சாக்லேட் டேஸ்டிங்லாம் பண்ணுவேன். ரிமோட் எடுத்தாச்சு. ரிமோட் எடுத்து அந்த லாங்குவேஜ் வந்துடும். உள்ளே வரும்போதே அந்த சாக்லேட் வாசனை நல்லா வருது. இது எல்லாம் சாக்லேட் மரம் மாதிரி. அதாவது அந்த கேக்கோ பீன்லேருந்து அந்த சாக்லேட் ப்ராசஸை வந்து அழகாக படிப்படியாக வச்சுருந்தாங்க. மரத்துலேருந்து அந்த கேக்கோ பீனு, அதுக்கப்புறம் அதை எடுத்து ரோஸ்ட் பண்ணுறது எல்லாமே காமிச்சிருந்தாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கிற மிஷினு, கடையிறது மிஷின். இடம் வந்திருக்கு. ஃப்ரீ டேஸ்டிங்கு ஆரம்பிக்கலாமா?
சாக்லேட் மாதிரி இது வந்து ஒரு கெஸ்ஸிங் கேம் மாதிரி. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சாக்லேட்னு கரெக்டாக கெஸ் பண்ணணும். ரெண்டா உடஞ்சி வந்துருக்கு எனக்கு. எனக்கும் ஒரு ரெண்டு சொல்லுவோம். டார்க் சாக்லேட் ஹேசல்நட் salty little bit salty. ஆமாம், டார்க் சாக்லேட் வித் salty caramel salty. ஏன் கேரமலும் மின்ட். இல்லை ஆரஞ்சு ஆரஞ்சு தப்பு. காஃபி இல்லை லைம் பாது பயங்கரமாக சாப்பிட்டு இருக்கோம் சாக்லேட்டை. எவ்வளோ சாப்பிட்டும் கிடைக்க தெரியல. டார்க் சாக்லேட் சாப்பிடுங்க. வந்துருச்சு அப்படியே ஒரு மாதிரி வெதுன்னு வார்ம் வர. அம்மாக்கு மெல்டட் ரொம்ப பிடிக்கும். பாயசம் குடிக்கிற மாதிரி சாக்லேட் பாயசம். எவ்வளோடி சாப்பிட்டு வரைக்கும்? ஐயோ நிறைய சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோவாக சாப்பிட்டுருக்கலாம். டின்னரே முடிச்சிட்டிங்க போல இருக்கீங்க. சாக்லேட் சாப்பிட்டா நிறைய பசிக்கும். சாக்லேட் ஆசையே இன்னும் 1 வருஷத்துக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஒன்று பண்ணு, அப்படி வச்சு தலையை வச்சு குழாவில் வாய் வச்சு நான் திறந்து விடுவேன். பண்ணிட்டே இருக்கேன் அம்மாவோட. ஒயிட்டோடு முடிச்சிடலாம் நம்ம. ஒயிட் சாக்லேட். அம்மா மில்கோட இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக நம்ம வந்து இங்கே லிண்ட் சாக்லேட் எடுத்துடலாம். கை நிறைய சாக்லேட். நல்ல வேலை நாங்கள் கடையில் எந்த சாக்லேட்டும் வாங்கலை. இதையே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துட வேண்டியதான். ஏன்னா எங்களால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு நிறைய சாக்லேட் சாப்பிட்டுட்டோம். அதனால இதை நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். சுற்றிக்கலாம். யாரும் வராங்க. #crave